Hi friends, welcome to pattus kitchen. இன்னைக்கு நான் சமைக்க போகிற டிஷ் வந்து சிக்கன் பெரட்டல் இல்லைனா சிக்கன் செமி கிரேவின்னு கூட வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்க்கலாம் வாங்க. வெங்காயம், பூண்டு, தக்காளி, கொத்தமல்லி இதெல்லாம் அரைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது கூட நான் சீரகமும் சேர்த்துக்க போகிறேன். அதுக்கடுத்து வெங்காயமும் கருவேப்பிலையும் தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சிக்கனை வந்து ஒரு 1/2 கிலோ நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி அதுக்கு அரைக்கிறதுக்கான பொருள் வந்து சீரகம், வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாமே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்தாச்சு. அப்புறம் வந்து நம்ம எண்ணெயை காய வச்சு பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் நான் வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கி வந்ததும் வந்து நம்ம வந்து கருவேப்பிலையை சேர்த்து விடலாம். சில பேர் வந்து கருவேப்பிலை போட்டுக்க மாட்டாங்க, நான் வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விடலாம். கருவேப்பிலைலாம் நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் வந்து நம்ம சிக்கனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நீங்கள் வந்து நம்ம சேனல் இன்னும் பார்க்கலன்னா சேனல் பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் நல்ல மாதிரி அப்லோட் பண்ணுவேன். உங்களோட ஹெல்ப், உங்களோட சப்போர்ட் ரொம்பவே தேவைப்படுது. மறக்காமல் வீடியோஸ் எல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கூட பண்ணுங்கள். பாருங்கள், சிக்கன் வந்து கொஞ்சம் நல்லா கலரி விட்டுட்டு மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு, அப்புறம் சிக்கன் மசாலா வந்து நான் வாங்கியிருக்கேன். சிக்கன் மசாலாவையும் சேர்த்துடலாம். ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டப்போ அதிலேருந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் மிளகாத்தூள் கூட நாங்கள் வந்து சிக்கனுக்கு வந்து மெயினாக காரம் இருந்தால் நல்லாயிருக்கும், அதனால் நான் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு 2லேருந்து 2.5 ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பெரட்டி விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் இது வந்து அந்த மசாலாலாம் சிக்கன்லலாம் நல்லா பிடிக்கணும். இந்த மாதிரி நல்லா பெரட்டிட்டு சிக்கன் வேகிறதுக்கான தண்ணி வந்து 1 டம்ளர் அளவுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் வரைக்குமே வேகட்டும். அதுலேயே நல்லா வெந்தால் தான் நல்லா காரம் பிடிக்கும். மூடி வச்சுட்டோம். ஒரு 10லேருந்து பாருங்கள், ஒரு 15 நிமிஷம், 10லேருந்து 15 நிமிஷம் ஆச்சு. நல்லா கொதிச்சு வந்திருக்கு, நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. பாருங்கள், சிக்கன் ஆல்ரெடி வந்து வெந்திருக்கு. இது கூட நம்ம வந்து இப்போ அரைச்சி வச்சோம்ல தக்காளி மசாலா, அதெல்லாமே வந்து அரைச்சி வச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வந்து கொதிக்க விடலாம். அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு ஒரு பவுலில் சர்வ் பண்ணி காட்டுறேன், எப்படி வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். கொஞ்சம் வந்து நல்லா கலரி விட்டுடலாம். உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் தலைகீழாக தெரியலாம், அது அப்படி மாறி இருக்குது, அப்படி தான் இருக்கும். எதுவும் நினச்சிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நம்ம மூடி விட்டுட்டு நான் வந்து பிளேட்டிங்கில் காட்ட போகிறேன். ஒரு 20 நிமிஷம் கழித்து பாருங்கள். அவ்வளோதான். இது நம்ம சிக்கன் செமி கிரேவி இல்லைனா பெரட்டல்னு கூட வச்சுக்கலாம். அவ்வளோ அருமையாக ரெடியாக இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.